damaged hair got you down? But இதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் சொல்யூஷன் இருக்கு. Cadiveu Extreme Repair Shampoo and Conditioner. இது உங்க ஹேருக்கு தேவையான ஸ்ட்ரென்த், ஷைன் அண்ட் எலாஸ்டிசிட்டியும் தரும். ஆல்சோ இதில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நேச்சுரல். ஸோ உங்கள் ஹேரை ஹெல்த்தியாகவும் ஃபிஸ்ட்ரியாகவும் வச்சுக்கும். நீங்கள் யூஸ் பண்ண கொஞ்ச நாள்லேயே விசிபிளான டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். ஸோ இப்போவே யூஸ் பண்ணுங்கள் Cadiveu Extreme Repair Shampoo and Conditioner, available on Nykaa.